பிராண்ட் லவர்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க ஃப்ரிட்ஜா பார்க்க போறோம். வேர்ல்பூலோட ஃப்ரிட்ஜ் 2 டோர் 3 டோர் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 200 லிட்டர் இந்த 300 லிட்டர் இருக்கிற ஃப்ரிட்ஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 18,000 ரூபாய் கொடுக்கும். அதாவது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய், 50,000, 60,000 ரூபாய் இருக்கும் எம்ஆர்பி இருக்கு. நம்ம வந்து பிளாட்டா கொடுக்க போறோம் 18,000 ரூபாய்க்கு. இந்த மாதிரி 3 டோர் 1 2 3 டோர் கல்லு மாதிரி இருக்கும் வேர்ல்பூலோட ஃப்ரிட்ஜ். 10 வருஷம் சர்வீஸே தேவையில்லை. இது ஃப்ரிட்ஜ்க்கெல்லாம் வந்து அப்படியே 10 வருஷம் ஓட்டலாம். அதுவும் கொடுக்குற ரேட்டு 18,000 ரூபாய் பிளாட்டா கொடுக்க போறேன். நம்ம டபுள் டோரை காமிச்சிருப்போம், சிங்கிள் டோரை காட்ட போறோம். சிங்கிள் டோர்ல பாத்தீங்கன்னா கெல்வினேட்டர், பிபிஎல் அந்த மாதிரி பிராண்ட்ஸ். சிங்கிள் டோர் 25,000 ரூபாய், 28,000 ரூபாய், 22,000 ரூபாய் இருக்கிற எம்ஆர்பியில நம்ம ஸ்டோர்ல வந்து வெறும் 10,000 ரூபாய் சிங்கிள் பிரைஸ், ஆவரேஜ் பிரைஸ்ல கொடுக்க போறோம். சிங்கிள் டோர் எந்த ஃப்ரிட்ஜ் நீங்க எடுத்தாலும், இங்க இருக்கிற எந்த ஃப்ரிட்ஜ் நீங்க எடுத்தாலும் கொடுக்குற ரேட்டு 10,000 ரூபாய் கொடுக்க போற. எந்த ஃப்ரிட்ஜ்ல சிங்கிள் டோர் நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த ஆஃபர் நான் ஆன்லைன்ல கூட வாங்க ஆசைப்பட்ட ஸ்கிரீன்ல போன் நம்பர் தரேன், கால் பண்ணி லொகேஷன் தெரிஞ்சுக்கலாம், ஆன்லைன் ஆர்டரும் புக் பண்ணிக்கலாம்.